வணக்கம். வெல்கம் டு சரஸ்வதி சேனல். இப்போ தான் முதல் முறையாக இந்த சேனல் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். இப்போ நம்ம எந்த கோயில் பார்த்துட்ருக்கோன்னா, திருப்பதியிலிருந்து 9 கிலோமீட்டர், ஆந்திர பிரதேசம், பத்மாவதி அம்மன் தான் பார்த்துட்ருக்கோம். வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு குளத்தில் தெப்பம் விடுறது வருஷத்தில் ஒரு நாள் ரொம்ப விசேஷம். இன்றைக்கி நம்ம தெப்பந்தான் பார்க்க போகிறோம். கோயில் உள்ளெல்லாம் வீடியோ அலோடு கிடையாது, வெளியே மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ரொம்ப அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா பத்மாவதி அம்மன், கூடவே லக்ஷ்மி இருப்பாங்க. முதல்ல லக்ஷ்மி, அதுக்குள்ளவே பார்த்திங்கன்னா பத்மாவதி அம்மன். அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா பரந்தராமன், அதுக்கும் பக்கத்தில் பெருமாள். இவ்வளோ சாமி நம்ம உள்ளே போனால் பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு போகிறவங்க எங்களுக்கே தெரியாது. நாங்கள் பூஜை சாமான் பூவெல்லாம் வாங்கிட்டு போனோம். எதுவுமே வைக்கிறது கிடையாது. அப்போவே நம்ம கண் முன்னாடி ஃபஸ்ட்டே வாங்கி போட்டுடுறாங்க. எதுவுமே இது உள்ள பூஜை சாமானோ பூவோ எதுவுமே உள்ள அலௌடே கிடையாது. நீங்களும் போனால் எதுவும் வாங்கிட்டு போகாதீங்க, போனாலும் வேஸ்ட்டு தான். தண்ணி சுற்றி அழகாக குளத்தை சுற்றி ரொம்ப அழகாக இப்போது நம்ம தெப்பம் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக. தெப்பம்னாவே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. எதுவும் அம்மன் தான் சுற்றி வருது, பத்மாவதி அம்மன். நிறைய பேர் தெப்பமும் பார்க்கக்கூடிய இந்த கொரோனாவால் அதனால் நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க.